ஏன் கெளுத்தி மீன்லாம் பிடிக்கிறீங்க? மாட்டுறது தான், அவர் என்ன பண்ணுறது? இது என்ன மீன்? செத்துக்கிட்ட எங்கள் ஊரில் பப்பன்னுவாங்க. இதை பப்பரேம்பாங்க. பப்பரையா? சிதம்பரம் பக்கம்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. வணக்கம் நண்பர்களே, வில்லேஜ் ஃபுட் கம்யூனிட்டி சேனலின் புதிய பதிவிற்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 4-5 வெவ்வேறு இடத்துல பிடிச்ச மீன்களோட மொத்த வீடியோ பதிவை தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. விதவிதமான நிறைய மீன்கள் பிடிச்சோம். அந்த மீன்கள்லாம் என்னென்னு நீங்களே வீடியோ பார்க்கும்போது தெரிஞ்சுப்பீங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்கும். வீடியோ பார்க்குற நிறைய நண்பர்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் மேலும் இது போல் சுவாரஸ்யமான பல வீடியோ பதிவுகளை எடுத்து எங்களால் போட முடியும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்திலே இருக்க அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அது எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். அவர் எனக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. வேற லைக் ராசா எல்லாம் காலியானதா. வா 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 வா. இது என்ன மீன்? செத்துக்கிட்ட எங்கள் ஊரில் பப்பன்னுவாங்க. இதை பப்பரேம்பாங்க. பப்பரையா? சிதம்பரம் பக்கம்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. என் ஊர் நான் பிறந்ததே போனி இருப்போம். அங்கே பாரு, அண்ணன் ஒன்று பிடிச்சிட்டாரு. உள்ள போயிட்டாரா? இவங்களை காலி பண்ணாதான் அந்த மீன் நிற்கும். ஏன் கெளுத்தி மீன்லாம் பிடிக்கிறீங்க? மாட்டுறது தான், அவர் என்ன பண்ணுறது?
வீடியோ பார்க்குற நிறைய நண்பர்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவால் தான் மேலும் இது போல் சுவாரஸ்யமான பல வீடியோ பதிவுகளை எடுத்து எங்களால் போட முடியும். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்திலே இருக்க அந்த பெல் பட்டனை அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோ போட்ட உடனே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிக்கலனாலும் டிஸ்லைக் பண்ணிவிட்டு ஏன் பிடிக்கலன்ற காரணத்தை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட தவறுகளை சரி செஞ்சுட்டு உங்களுக்கு தரமான வீடியோவை தரோம். குறிப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அது எங்களுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். ஃபேஸ்புக்லேயும் நம்மளோட வில்லேஜ் ஃபுட் கம்யூனிட்டி பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக் லிங்க்கை ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். கேட்டு ரொம்ப சின்ன ரொம்ப சின்ன பப்பை மீன், அதனால் திரும்ப மீனை தண்ணிக்குள்ளே விட்டுடலாம். இது பெருசாக வளர்ந்து வந்து நம்மள்கிட்ட திரும்ப மாட்டோம். இது பப்பையா? பப்பை மீன் இது ஒரு மீடியம் சைஸு. இதெல்லாம் தண்ணியில் விட மாட்டோம், இதெல்லாம் எடுத்து போட்டுருவோம். இதெல்லாம் பையில போட்டுருவோம். பப்பாய், ஒரு மீடியம் சைஸ் பப்பாய். பெரிய மீன் தான்டா. பப்பை அதை விட பெருசு இல்லை? அதோட பெருசு. அப்படியே பாருங்கள் எவ்வளோ மீன் கொடுத்துருக்கோங்க. இங்கே எங்கேச்சு இங்கே அடிக்கிறாங்க. எடுங்க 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 எடுங்க. போஸ் கொடுத்தாக்கா பிடிச்சி கேட்ட தனியாக விட்றேன். கையில் வச்சுருக்காங்களா? முடிங்க முடிங்க. இதெல்லாம் பேசிக்கிட்டே கிட்டப்பா. என்னத்த பேச போகிறோம் இங்கே? சொல்ல சொல்லு. இது என்ன மீன்? இது மடவை மேடம், மடவை என்ன போட்டு வச மடவை மாவு போட்டு பிடிக்கணும். இந்த வந்து உட்காந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் சுவாரஸ்யமான பல வீடியோ பதிவுகளை பார்க்கணுன்னா நம்ம வில்லேஜ் ஃபுட் கம்யூனிட்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபேஸ்புக்லேயும் நம்ம பேஜ் வில்லேஜ் ஃபுட் கம்யூனிட்டி பேஜை போய் ஃபாலோ பண்ணிக்கோங்க. லிங்க்கை ஃபஸ்ட் கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், அதையும் போய் செக் பண்ணி பாருங்கள். மீண்டும் உங்களை அடுத்த இன்னொரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.